எல்லாருக்கும் டிராக்டர் வீல் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்ததுன்னா சொனாலிகா RX 42ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க டிராக்டரோட முழு விவரம் என்னென்னு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீல்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த சொனாலிகா DI 42 RX இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2017 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட டயர் பேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு ரீடயருங்க ஃபுல் பட்டன் இருக்கும். வண்டியோட சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு ஹூக்கு பெட்டு பம்பர்னு ஃபுல் செட் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்குங்க. வண்டி ரீசெண்டாக இப்போ தாங்க ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. பேட்ரி உங்களுக்கு புது பேட்ரி ஓனர்லேருந்து எடுத்து போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் இந்த வண்டியை எடுத்துகிட்டு ஒரு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்கிறதுனால வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொனாலிக்கா இன்ஜினுங்க. இந்த டிராக்டரில் என்னென்ன இம்ப்ளிமெண்ட்டெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்டிவேட்ரு கேஜி வீலு கலப்பை எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொட்டவேட்டருக்கு நல்லா பெஸ்ட்டு சூட்டபுளான ஆப்ஷனான வண்டிங்க. 36 பிளேடு ரொட்டேட்ரு 42 ரொட்டேட்ரு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டரோட லொக்கேஷன் நமக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணி பண்ணிங்கன்னா நம்ம சேனலை கான்டெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டிராக்டர் வீல் டைமு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோங்க. டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்துங்க. கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு 3,48,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனோட கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.